வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். இப்போது மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, மத்திய கிழக்குக்கு மேற்கே ஐரோப்பாவில் கூட அமெரிக்க இராணுவ தளங்கள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. அப்படியான நிலையில் ஆச்சரியமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. ஜெர்மனியில் உள்ள அமெரிக்காவின் ராம்ஸ்டைன் விமான தளத்தில் ஏவுகணை ஒன்று வரும் அபாய எச்சரிக்கை சைரன் ஒலித்துள்ளது. அதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் ஏவுகணை எதுவும் அந்த விமான தளத்தை வந்து தாக்கவில்லை. அதன் பின்னர் விமான தளத்தின் கட்டளை மையம் அனுப்பிய தகவலில் ஒரு பயிற்சி நடைபெற்றதால் தவறு ஏற்பட்டு அபாய எச்சரிக்கை சைரன் ஒலித்தது என தெரிவித்தது. அந்த காணொலியை நாம் தயாரிக்கும் நேரம் வரை எப்படி அந்த தவறு நடந்தது என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. ஐரோப்பாவில் பல இடங்களில் அமெரிக்க இராணுவ தளங்கள் உள்ள போதிலும் மத்திய ஐரோப்பாவில் உள்ள மிகப்பெரிய அமெரிக்க தளம் ஜெர்மனியில் உள்ள ராம்ஸ்டைன் விமான தளம் தான். இந்த விமான தளத்திற்கு எப்போதும் அச்சுறுத்தல் உள்ளது என அமெரிக்க இராணுவமே கூறியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் ரஷ்யா தான். ஜெர்மனிக்கு மிக அருகில் உள்ள பால்டிக் கடலில் எந்த நேரமும் ரஷ்ய கடற்படையின் ஏவுகணை ஏவி கப்பல்கள் நிற்பது வழக்கம். அதே நேரத்தில் பால்டிக் கடலில் இருந்து மட்டும்தான் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீது ஏவுகணை ஏவப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ரஷ்யாவுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள எந்த ஒரு இராணுவ தளத்தில் இருந்தும் ஜெர்மனி வரை ஏவுகணை ஏவக்கூடிய வகையில் வீச்சுள்ள ஏவுகணைகள் ரஷ்யாவிடம் உள்ளன. அமெரிக்காவுக்கு மிக நீண்ட காலமாகவே ஐரோப்பாவில் உள்ள தமது தளங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடப்பது சாத்தியம் என்ற நினைப்பு உள்ளது. அதனால் கிழக்கு ஐரோப்பாவில் 2 இடங்களில் பிரதான ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்கள் எந்த நேரத்திலும் இயங்கு நிலையில் வைக்கப்பட்டிருப்பது வழக்கம். ரஷ்யாவை பொறுத்தவரை கலினின்கிராடில் உள்ள அவர்களது ஏவுகணை ஏவும் தளம் எப்போதுமே செயற்படும் நிலையில் இருக்கும். இதைவிட மற்றொரு ஏவுகணை தளம் போலந்து நாட்டுக்கும் லித்துவானியாவுக்கும் இடையே உள்ளது. இந்த 2 தளங்களிலும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் வரை அனைத்து வீச்சுகளிலும் ஏவுகணைகள் உள்ளன. இவை தவிர ரஷ்யாவின் மிக நீண்ட எல்லைப் பகுதி முழுவதிலும் உள்ள பெரும்பாலான அண்டை நாடுகள் நேட்டோ அங்கத்துவ நாடுகளாக உள்ளன. அதனால் அந்த எல்லை முழுவதிலும் எப்போதும் இயங்கு நிலையில் ரஷ்ய ஏவுகணைகள் இருக்கும். இவ்வளவு ஏவுகணைகளும் குறிவைக்கக்கூடிய வீச்சுக்குள் தான் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க விமான தளங்கள் இருப்பதனால் அவர்களும் எப்போதும் உஷார் நிலையில் இருப்பார்கள். அதுதான் அந்த தளத்தை நோக்கி ஒரு ஏவுகணை வருகிறது என்ற அபாய எச்சரிக்கை சைரன் ஒலித்த போது நிஜமாகவே ஏவுகணை வருகிறது என்று அங்குள்ளவர்கள் நினைத்திருக்கலாம். இன்றைய சூழ்நிலையில் ஐரோப்பாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் ஒன்றை நோக்கி ஏவுகணை ஏவுவதென்றால் அது ரஷ்யாவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஏதும் இல்லை. அது ஈரானாக கூட இருக்கலாம். ஈரானிடம் உள்ள ராட் 500 ஏவுகணைகள் ஈரானின் எந்த ஒரு தளத்திலிருந்தும் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க தளம் வரை செல்லும் வீச்சு கொண்டவை. அத்துடன் அவர்களிடம் உள்ள சொகைர் ஏவுகணை சிஸ்டமும் குறிப்பிட்ட சில ஈரானிய தளங்களிலிருந்து ஐரோப்பா வரை செல்லக்கூடியவை. அமெரிக்காவை பொறுத்தவரை BMT எனப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்கள் கிழக்கு ஐரோப்பாவில் 2 இடங்களில் இருப்பதாக கூறியிருந்தோம். இந்த 2 இடங்களும் போலாந்து மற்றும் ரொமேனியா நாடுகளில் உள்ளன. இந்த 2 இடங்களிலும் ஏகிஸ் அஜோர் ஏவுகணை எதிர்ப்பு சிஸ்டங்கள் நிறுவப்பட்டுள்ளன. ஐரோப்பாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மட்டுமல்லாது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அமெரிக்கா வரை வராமல் ஐரோப்பாவில் வைத்து அவற்றை தடுத்து விடுவதற்காக அந்த ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்தாலும் அமெரிக்காவின் விமான தளத்தில் ஏவுகணை அபாய எச்சரிக்கை சைரன் ஒலித்தால் பரபரப்பு ஏற்படுவது சகஜம்தான். அதே நேரத்தில் அந்த தானியங்கி சாதனம் எப்படி தவறான எச்சரிக்கை ஒன்றை கொடுத்தது என்பது இன்னமும் தெரிய வரவில்லை. இதே போல ஒரு சம்பவம் 2018ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி அமெரிக்காவின் ஹவாய் தீவுகளில் நடைபெற்றது. அப்போது ஹவாய் தீவுகளை நோக்கி வடகொரியாவில் இருந்து ஏவுகணைகள் வருவதாக ஏவுகணை அபாய எச்சரிக்கை சைரன் ஒலித்தது. ஐரோப்பாவில் இந்த எச்சரிக்கை சைரன் ஒலித்தால் அது அந்த குறிப்பிட்ட விமான தளத்துக்குள் மட்டுமே ஒலிக்கும். ஆனால் அமெரிக்காவில் ஒலித்தால் அங்குள்ள சிஸ்டமே வேறு. அந்த சிஸ்டம் என்ன செய்யும் என்றால் ஹவாயில் உள்ள அனைத்து செல்போன்களிலும் ஏவுகணை அபாய எச்சரிக்கை சைரனை ஒலிக்க வைக்கும். 2018ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி அதுதான் நடந்தது. வீதியெல்லாம் மக்கள் சிதறி ஓடினார்கள். அங்கு மிகப்பெரிய அளவில் பரபரப்பு ஏற்பட்டது. அது நடந்து சுமார் 30 நிமிடங்களின் பின்னரே அது தவறான அபாய எச்சரிக்கை என்ற அறிவிப்பு வெளியானது. மொத்தத்தில் இன்றுள்ள சூழ்நிலையில் ஏவுகணைகள் எந்த திசையில் இருந்தும் வரக்கூடிய வகையில் தயார் நிலையில் உள்ளதால் எந்த நேரமும் அப்படி ஒரு அபாயம் ஏற்படுவது சாத்தியமே.